ஆத்தா கண்கண்ட நாயகியே தாயே மகமாயே சேரனூர் சோழனூர் மக்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுத்தவளே வேணுன்றதை கொடுப்பவளே சேரன் சோழன் கோஷ்டின்னு 2 பேர். 2ஆம் நம்பர் பூசாரி மீதியை நீயே சொல்லு. நான் என்னத்தை இனிமேல் சொல்கிறது? இந்த மகமாயி திருவிழா வருஷம் தான் நடக்குது. இந்த சேரனூருக்காரங்களும் சோழனூருக்காரங்களும் தேங்காயை உடைக்கிறாங்களோ இல்லையா, மண்டையை உடைக்கிறாங்க, கரையை வெட்டுறாங்களோ இல்லையா, மனுஷனை வெட்டுறாங்க. நாங்களும் புறம்போக்கு பூசாரிங்க அந்த புணத்தை தான் வச்சு படையலாக படைச்சிட்டு இருக்கிறோம். நாங்கள் என்னத்தான் பண்ணுறது? ஏய் பூசாரி, சூட ஏத்துனமா சூத்த மூடனமான் இருக்கணும். சுதி ஏறிச்சு. ஐயா மன்னாரு, எங்களுக்கு வேண்டாம் தகராறு. நீங்கள் கெடா வெட்டுறதுக்கு பதிலாக ஆளை வெட்டுற ஆளுங்க நீங்கள். இன்னைக்கு 2 கோஷ்டியில் 10 பணமாவது விழுவோம். யாராவது ஒருத்தர் சாவுங்க, அடிச்சுங்க. தம்பி சேர, நாம என்னதான் வெள்ளையா இருந்தாலும் சேரோட சேர்ந்த நாமளும் சேராதான் தெரியும். வாம்மா வெள்ளையம்மா, என் மகனை பார்த்து சேருங்கிறியா? அவன் சிங்கம். இந்த 2 ஊரையும் ஆள பிறந்தவன். ஆள பிறந்தவன் அவன் இல்ல, இவன் என் மகன் சேர. அவன் சேர இல்ல, செருப்பால் அடிக்க வேண்டியவன். தலை இருக்காது. எங்க அம்மா பத்தி பேசுங்க. நீ யாரா? தீபம் எரிய வேண்டிய நேரத்துல தீய வச்சு கொளுத்தணும்னு நினைக்கிறானுங்க. இந்த அல்ப நாய்களுக்காக இல்லாட்டினாலும் அந்த ஆத்தாவுக்காது நாம பயப்படணும். இந்த வருஷம் நோம்பி இவனுங்க தலைமையில நடத்தட்டும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த சேரனூர் சோழனூர் மக்கள் சுகமா சாமி கும்பிட்டா அதுவே நமக்கு போதும். நம்ம ஆளுங்க எல்லாத்தையும் போக சொல்லு. ஆத்தா, மரியாதையை தூக்கி நிறுத்த வேண்டிய இடத்துல தூர நிக்க சொல்றீங்களா? ஆத்தா, நியாயமா நாம விதைக்க வேண்டிய இடம் அது. தூரி வெள்ளாமை எடுக்க முடியாது, பொழியணும். நீ மழையா பொழியணும். அதுக்கான இடம் இது இல்ல. ஏய், எல்லாம் வாங்கடா போலாம். வெள்ளக்காரி வெத்தலை போட்டாலும் வெடக்கோலி வெத்தலை போட்டாலும் காரி துப்புனா சிவப்பாத்தான் இருக்கும். அந்த சிவப்பு வேட்டிக்காரங்க நம்ம காரி துப்புணும்டா. அந்த காரி சித்தி உனக்கு தாண்டா இருக்கு சோழா. ஜாதியோட உரிமையை கூட விட்டு கொடுத்துடலாம், ஆனா நம்ம கும்பிடுற சாமியோட உரிமையை விட்டு கொடுக்க கூடாது. இன்னைக்கு சாதிச்சிட்டோம். வெள்ளையம்மா, உன் மகன் கரை சேர விட மாட்டான் இந்த கருப்பையா. அடிங்கடா மேளத்தை, ஆடுங்கடா ஆட்டத்தை. இந்த மஞ்ச வேஷ்டிக்காரங்க சத்தத்தை கேட்டா கருவுல மடங்கி கிடக்கிற குழந்தை கூட மண்டை ஆட்டணும். ஆட்ட வெப்பாண்டா என் சோழ, ஏன் வேற வாடாம. கதாநாயகன் சினிமாவில் நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் இன்னும் 2-3 படம் பண்ணிகிட்டு இருக்காரு. மறைந்த பிரபல குணச்சித்திர நடிகன் அலெக்ஸ் அவர்களுடைய மருமகன். திருச்சி நாடகத்தில் முக்கியமானவர். நம்மளுடைய மேடை நாடகத்தை பார்க்கணும், வசந்த நாடகமன்றத்தினுடைய நாடகத்தை கண்டிப்பாக பார்க்கணுன்னு திருச்சியிலேருந்து நம்மளுடைய வசந்த நாடகமன்றத்தினுடைய அழைப்பு ஏற்று வந்திருக்காரு. அவருக்கு நமது வசந்த நாடகமன்றத்தினுடைய கதாநாயகன் நமது லோகநாதன் அவர்கள் சால்வை இணைப்பார். அவரோடு இணைந்து சினிமா உலகத்தில் மறைமுகமாக இருக்கக்கூடிய அண்ணன்
துரை அவர்களுக்கு நானே சால்வை அனுப்பிச்சேன். அதே போல் அண்ணன் அவரும் டேவிட் அவரும் சிறந்த கலைஞர். அவருக்கு நம்மளுடைய ஜெயக்குமார் அவர்கள் சால்வை அணிவிப்பார். இவங்க சினிமாவில் இருக்கிறவங்க, மேடை நாடகம், அது நம்ம மாதிரி நாமக்கல் மாவட்டத்தில் நடக்கிற இவங்க நிறையா இந்த ஆடிட்டோரியம் நடத்துகிற நாடகத்தை தான் நிறைய பார்த்துருப்பாங்க. இது மாதிரி பண்டிகை காலங்களில் ஊருக்கு நடுவில் இவ்வளோ கும்பலை வச்சுக்கிட்டு நாடகம் நடத்துகிறவுடைய கஷ்டம், இதோட விஷயம் நிறைய அவங்களுக்கு பார்க்கணும். இதெல்லாம் அவங்க மாவட்டத்தில் நிறைய அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக அன்போடு அழைச்சிருக்கோம். அண்ணன் அவர்கள்லாம் சினிமாவில் இருக்கீங்க, இந்த நாடகத்தை பார்த்துட்டு உங்கள் மேலான கருத்தை கடைசியில் சொல்லிட்டு தான் இந்த மேடையில் நீங்கள் போகணும்னு அன்பு வேண்டுகோள் மன்றத்தை சார்பாக வச்சு நீங்கள் முன்னாடி அமர்ந்து நாடகம் பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எங்களுக்கு பெருமை, நன்றி. என்னடா இது, ரெண்டு பேருக்கு கையில கட்டு, கேக்குறேன் பதில் சொல்லி தொலையேண்டா. எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல சாப்பாடு ரெடியா? சாப்பாடு போடு பசி பாரு, முதல்ல கையில என்ன கட்டு. டேய் மாரா, நீ சொல்லு. அதான் நீ முதல்ல சொல்லு. இன்னைக்கு வச்சது கத்திரிக்காய் குழம்பா கருவாட்டு குழம்பா? உடனே தெரிஞ்சாகணும் பசி. அப்போ உண்மையே ரெண்டு பேரும் சொல்ல மாட்டீங்க, அப்படிதானே? அடே சொல்ல வேண்டாம்டா, சொல்ல வேண்டாம். இந்த ஒண்ணுக்காக இந்த உதவாக்கிற முண்டைகிட்ட சொல்லி என்னத்த ஆக போகுதுன்னு தானே. எதையும் சொல்ல வேண்டாம்டா, நீங்க எதையும் சொல்ல வேண்டாம். 10 மாசம் சுமந்து பத்தியம் இருந்து பாலை குடிச்சா வாந்தி வரும், பனி நின்னா தும்மல் வரும்னு, நிமிந்து படுத்தா கால் முட்டும், தமுந்து படுத்தா தலை முட்டும்னு, இது 10 இந்த ஊரே கேட்குற மாதிரி வாலின்னு கத்தி ஒப்பாரி வச்சு, காலையில பெத்தா காத்தடிக்கும், மத்தியானத்துல பெத்தா வெயில் அடிக்கும், நைட்ல பெத்தா பனி அடிக்கும்னு பொழுது இறங்குற நேரத்துல அப்படியே புதுக்குளக்கட்ட மாதிரி பெத்தெடுத்தேன் பாரு. அப்பா சாமி, அதுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை இந்த மண்ணுக்குள்ள போற வரைக்கும் மரியாதைடா. ஆத்தா, இந்த வசனத்தை ஒரு 1000 தடவை சொல்லிட்ட. அடே 1000 வருஷத்துக்கு சொல்லுவேன், ஏன்னா என் வயிறு எரியுது. உனக்கு எதுக்கு ஆத்தா எரியுது? என்ன பண்றது, உங்க 2 பேத்துக்கும் 1/2 கிளாஸ் அரிசி போட்டா 5 வேலைக்கு போதும். அம்மா வயிறு அப்படியா, அரை மாட்டு வயிறு பசி தாங்கலடா. பசியும் கோவம் சேர்ந்து வந்தா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? ஏமா, பசி வந்தா நீ சாப்பிட வேண்டியதானே? உனக்கு தான் பசிக்கு தாங்க மாட்டே இல்ல? ஏடா பேசுற, என்ன பேசுற? என்னைக்குடா என் புள்ள உன்னை விட்டுட்டு நான் சாப்பிட்டுருக்கேன். எம பசியா இருந்தாலும் நீ சாப்பிட்டா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். அடே ஒன்று மட்டும் சொல்ற கேட்டுங்க, இந்த கையில காயம் எப்படி ஆச்சுன்னு நீங்க சொல்ற வரைக்கும் நான் சாப்பிடவே மாட்டேன்டா. நல்லா கேட்டுக்கோ, நான் கோவக்காரி. பசி பசிதான், பட்னி பட்னி தான், கோவம் கோவம் தான். பெரிய வயிறு, பசி தாங்க மாட்டேன். நான் என் கொள்கையிலிருந்து மாற மாட்டேன். டேய், எவனாவது ஆத்தா கீத்தான்னு சொல்லிட்டு வந்து பேசுறீங்க, அம்மிக்கல்ல வச்சு அரைச்சு போடுவோம். அரைச்சு பசியே. ஆஹா ஆஹா, ஆத்தா கருவாட்டு குழம்பு. நீ இந்த குழம்பு ருசியா வைக்கிறியோ இல்லையோ, அந்த வாசனை வைக்கிறா பாரு, கும்முன்னு இழுக்குது. உனக்கு இழுக்குது? என் கோபத்துக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன கருவாட்டு குழம்பு? நான் பார்க்காத கருவாட்டு குழம்பு. நல்லா போட்டு பிணைஞ்சி 2 பெரிய உருண்டையை உள்ள விட்டாதான்டா பசி அடங்கும். பெனடா நீ பெனணும். ஆதா, உருண்டை ரெடி, சாப்பிட போறோம். அத்தா, உனக்கு பசிக்கலையா? நான் கோவமா இருக்கேன். அதான் நாங்க கையில கட்டு இருந்தா எப்படி நாங்க குழம்பு சாப்பாட்டை பண்ண முடியும்? அது கூடவே தெரியல, சும்மா ஒரு இதுக்கு பண்ணா. ஆமா இல்ல, கையில கட்டு இல்ல, காயம் இல்ல, அப்புறம் எதுக்கு கட்டு? அது எதுக்கு பண்ணோம்னா அது சும்மா. டே டே டே, நீ காயத்தை பத்தி அப்புறம் சொல்லலாம், முதல்ல பசி உருண்டை சாப்பிட்டுதான். மாமா வேண்டாம், மாமா வேண்டாம். ஏய், உர்ரா, யாருடா? யாரு?
எல்லையை காக்கிற கருப்பு, சுடுகாட்டு காத்து, சுத்தி அடிக்கிற சுழல். கருப்பையாங்கிற என் பேரை கேட்டா கடவுடனே நடுங்குடா. கூட இருந்தவனுக்கே கொல்லி வச்சவன இந்த கருப்பையா. அந்த வெள்ள முண்டை விரல நீட்டி பேசினாலே ஏதாவது கேட்டீங்களாடா? வெள்ளிக்கிழமை கேட்பீங்கன்னு பார்த்தேன், கேட்கல. வேட்டி அவுத்துட்டேன். சனிக்கிழமை கேட்பீங்கன்னு பார்த்தேன், கேட்கல. சட்டை கழட்டிட்டேன். இன்னைக்கு மட்டும் டாயருக்கு அவுட்டுன்னா அப்புறம் எந்த கிழமையுமே போட மாட்டேன்டா இந்த கருப்பையா. அந்த வெள்ளையம்மா விளக்கமாத்தால் அடிக்கணும், அந்த சேர செருப்பால் அடிக்கணுமா? அப்பதான் உனக்கு கோபம் வருமா? அப்பா, பதமல்லாத கொடுவாலையே 10 பேரை வெட்டுறவங்க உங்க மக சோழன். 10 பேர் முன்னாடி பக்குவம் நடந்துக்கிட்டேன். என்னடா பக்குவம்? அவன் மயிர் அறுத்து மாறு அறுத்து அந்த இடத்துல நீ எனக்கு மாலையா போட்டிருக்கணும். என் மனசு வேகுதுடா சோழா. உனக்கு அந்த கோபம் இல்லாத நினைச்சு என் ரத்தம் கொதிக்குது. அப்பா, அன்னைக்கு திருவிழா நடத்தணும் நம்ம தானே, வெற்றி நமக்கு தானே. டேய், என்ன பொறுத்த வரைக்கும் எதிரி ஜெயிக்கிறதுக்கு பேர் வெற்றி இல்லடா, எதிரியே இல்லாம அழைக்கணும், அதுதான்டா வெற்றி. மாமா, நீங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு. ஒரு வருஷம் அவங்க ஜெயிக்கிறாங்க, ஒரு வருஷம் நாம ஜெயிக்கிறோம். அதுக்கு பேர் வெற்றியே கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் நாம தான் ஜெயிக்கணும், அதுக்கு பேர் தான் வெற்றி. டே மவனே, ஏன் பொழப்பு போயிருச்சு? நீ பொழைக்கணும், இந்த ஊர் ஆளணும். நீ ஆள பிறந்தவன்டா. இந்த ஊருக்காரங்க உன்னை நம்பி வாழ பிறந்தவங்க. அந்த வெள்ளையம்மாவை வெற்றத்தை உனக்கு வெற்றினா வெற்றடா. மாமா, ஒரு நாளா 2 நாளா 25 வருஷம் பகை. இந்த ஊரை அந்த சேராளனுமா இல்ல நம்ம சோழாளனுமான்னு. டேய், இந்த கருப்பையா தான் தலைவனாக முடியல. சோழா, நீ சோழ மன்னன்டா. நீ இந்த மண்ணை ஆளணும். இதுதான் இந்த அப்பாவுடைய ஆசை. நிறைவேற்றுவியா? நிறைவேற்றுவியாடா? அப்பா, சொல்லிட்டீங்களா? சொனங்கி கிடக்கிறவங்க உங்க மக சோழ அந்த வெள்ளையம்மால வெளுக்கல. மாமா, இன்னும் ஒரு வாரத்துல படையல் வருது. அந்த சோழன் குரூப்ல இருந்ததா இந்த தடவை நாம ஒருத்தனை பலியாகணும். அதுக்கு முன்னாடி வெள்ளையம்மாவை அடிக்க போய் பிரச்சனை வேற மாதிரி போயிட்டா. டேய், 25 வருஷமா இந்த ஊருக்குள்ள ஜனநாயகம் இல்ல, போலீஸ் இல்ல. படையலுங்கிற பேர்ல பல பேர்த்த பலி கொடுத்துட்டோம். பலிக்கு பலி சமமா போயிட்டு இருக்கு. ஆனா இந்த வருஷம் நம்ம அடிக்கிற அடி ஒரு அடியாவது சேர்த்து அடிக்கணும்டா. அந்த வெள்ளையம்மால நான் வெளுக்கல. மாமா, நம்ம சோழன் வெள்ளையம்மா மேல கைய வச்சா அந்த சேரன் சும்மா இருப்பானா? அவனும் கை வைப்பான். வைக்கணும், தகராறு நடக்கணும், இந்த ஊரே பத்தி எரியணும். இந்த ஊர்ல யாருக்கும் யாருமே பொழப்புக்கு போகாம கொடுவாளும் கத்தியுமா ரத்த வெறியோட வரையணும். அத பார்த்து இந்த கருப்பைய கும்மி அடிக்கணும்டா. சோழா, இது உங்க ஒப்பனைக்கு கிடைக்குமா? சொல்லுடா, கிடைக்குமா? அப்பா, அந்த சேரன் குரூப்ப கொதிக்க வைக்கிறப்பா. அவனுங்க கொதிக்கிற கொதியில வேற வெளியே வரக்கூடாது, ரத்தமா வெளியே வர வைக்கிற, ரத்தமா வர வைக்கிற. இதுதான்டா சோழா, இதுதான்டா வேணும். ரத்தம் பாக்கணுங்கிற வெறி வந்துருச்சுல்ல, ரத்தங்கிற வார்த்தை வாயிலிருந்து தெரிச்சு விழுதுல்ல. நீ இந்த ஊர் ஆள போற. இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்த உடம்புலையும் ஓடுற ரத்தம் உன் பேரை கேட்டா ஒரேடா ஒரே வைக்கிறப்பா, ஒரே வைக்கிற. இதுதான்டா. டே மன்னாரு, இதுதான் என் ரத்தம், இதுதான்டா என் ரத்தம்.
அக்கா முக்கியமான டீல் பேச போடுறா, இடையில யாரும் பேசக்கூடாது, சரியா? ஹலோ, என்னடா முன்சாமியா? இந்த பக்கம் அக்கா 9 ஸ்டார் சரண்யா பேசுறேன். என்னடா அக்காட்டியே கமிஷன் கேட்டியாமா? டேய், சரண்யாங்கிற என் பேரை கேட்டாலே உனக்கு சளி பிடிக்கும், நீ எல்லாம் சலிச்சுக்கிற. ஏண்டா சப்ப? டேய், முன்சாமிங்கிற பேர் உனக்கு முழுசா இருக்கணுமா இல்லை 3 சாமியா துண்டு துண்டாகணுமான்னு முடிவு பண்ணிக்கோ. தமிழ்நாடு பூரா அக்காவுக்கு தரைப்படம் இருக்கு, சொன்னா போதும் பசங்க தட்டிடுவாங்க. இப்ப இருக்க ஆளுங்க கூட கையில் ஆயத்தோட தான் இருக்காங்க. டே பாய்ஸ், ஆயத்தை கெட்டியா பிடிச்சுக்கோங்கடா, கீழே கடை போட்டுறாதீங்க. டேய், உள்ள பூச்சிக்கெல்லாம் ஐடியா தோணுது, முன்சாமிக்கெல்லாம் மூளை வேலை செய்யுது, செஞ்சிடுவேன். டேய், இந்த 9 ஸ்டார் சரண்யாவை பத்தி எங்க ஊர்ல வந்து நைட்ல கேட்டுப்படுறா, நாய் கூட நடுங்கும், புரியுதா? என்னடா கமிஷன் அனுப்புறியா? அது எப்பறா அக்கா? சூப்பர் அக்கா, சூப்பர் அக்காவாடா, கையில இருக்கிற முட்டை சூப்பர் அக்கா. சூப்பங்க நல்லா. மாமா மாமா, ஏய் சரண்யா, சின்ன திருத்தம், 9 ஸ்டார் சரண்யா. என்னடி இது ட்ரெஸ் கூட 4 பேரு? மாமா 4 பேர் இல்ல மாமா, நக்ஸலைட்டே அக்காவோட தற்கொலை படை. உன்னை நான் கொலை பண்ணிடுவேன். ஏடி, ஏதோ எங்க மாமா உன்னை பெத்து போட்டு போயிட்டாரு, ஒரு நல்லபடியா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கலான்னு பார்த்தா நீ ஊருக்குள்ள கேடித்தனம் பண்ணிட்டு தெரியுறியா? நானே பெரிய கேடி, தெரியுமில்ல? நீ கேடியா மாமா? என்ன விடவா? தமிழ்நாட்டில் இருக்கிற கேடிங் லிஸ்ட் எல்லாம் ஒன்று இருக்கா? கரூர் கண்ணாயிரத்தை தெரியுமா? மதுரை மாரிப்பனை தெரியுமா? நெல்லை நெல்லப்பனை தெரியுமா? செங்கல்பட்டு செல்லாயனை தெரியுமா? ஒரு கேடியை கூட உனக்கு தெரியாது, நீ கேடியா? ஒரு நிமிஷம், இப்பவே நான் யார் நான் நிரூபிச்சு காட்டு இரு. என்ன செல்லையா? அக்கா 9 ஸ்டார் சரண்யா பேசுறேன், உனக்கு அதிகமாவே கொடுத்துட்டேன் செல்லையா. என்னடா அக்காட்டே பசங்க சொல்றாங்க, ஏதோ மாமா என் பக்கத்துல இருக்கிறனால 4 வார்த்தை நல்ல வார்த்தையா வருது. மாமா மட்டும் இல்ல, மண்டை மாங்காயின்னு மரியாதை இல்லாம பேசிவிடுவேன். என்னடா கமிஷன் அனுப்பட்டுமா? அது அக்கா மேல பயம் இல்லடா உனக்கு? யாரு என்ன சொல்ல? என்னடி இது பொம்மை செல்லு? ஏண்டி இதை வச்சுட்டு தான் ஊருக்குள்ள உதவாரிட்டு தெரியுறியா? தொலைச்சு விடுவேன். ஏய், நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டு பைத்தியக்கார மாதிரி சிரிச்சுட்டு இருக்கிற. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இந்த வேலை செய்யறதுக்கு வேற ஏதாவது செய்யலாம். செஞ்சிடுங்க மாமா, என்ன ஏதாவது செஞ்சிடுங்க. ஏய், வெக்கமா இல்ல? அது என்னடி பேரு 9 ஸ்டார் சரண்யா? மாமா, ஆசை, அன்பு, பாசம், பரிவு, பக்தி, கோபம், தாபம், தவிப்பு, துடிப்பு, இப்படி 9 கலைகளையும் 9 நிமிஷத்துல நவரசத்தின் நடிப்புல காட்டுவா இந்த சரண்யா. அதனாலதான் என் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து எனக்கு 9 ஸ்டார் சரண்யான்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. என்ன பாய்? சூப்பர்க்கா, சூப்பர். மாமா, நீங்க மட்டும் எனக்கு தாலி கட்டுறேன்னு சொல்லுங்க, இந்த தாதா வாழ்க்கையை விட்டுட்டு உங்களுக்கு தகுந்த வாழ்க்கைய நான் வாழ்றேன். ஏய், பொம்பளை கூட குடும்பம் நடத்தலாம், ஒரு 9 ஸ்டார் கூட எல்லாம் என்னால குடும்பம் நடத்த முடியாது. இனிமே இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்த இடத்துல புரட்டி எடுத்துருவேன், ஜாக்கிரதை. பார்த்த இடத்துலயே தான் புரட்டணுமா? நீங்க கூப்பிடுங்க, அங்க வரேன், அங்க வச்சு புரட்டுங்க மாமா. ஏய் சரண்யா. மாமா 9 ஸ்டார் சரண்யா, ஸ்டாரை விடாதீங்க. ஏய், நீ 9 ஸ்டார் சரண்யா இல்ல, நீ அது. ஏய் பாய்ஸ், அக்காவோட காஸ்ட்லி ஃபோன் எடுங்க. எடுங்க. கிட்ட வாங்க. டேய், அதுன்னு மாமா எதடா சொல்லிட்டு போறாரு? இது கூட தெரியல, உங்களை 9 சொல்றாரு. நான் 9? மாமா, நான் 9 இல்ல, ஒரிஜினல் பொம்மலை உங்கள்கிட்ட காட்டுறேன். டேய், அடுத்து நம்மளோட வேலை மாமாவை ரேப் பண்றதா. அங்க வந்து நீங்க மிட்டாய் கையில பிடிக்க கூடாதுடா, விளக்க பிடிக்கணும். அக்கா ரேப் மூட்ல இருக்கிறேன், நிக்காம வாங்கடா. கமான்.